वेलकम स्टूडेंट्स वेलकम टू ऑनलाइन क्लास नम्बर चैप्टर 8 पातीटर नम लास्ट पात वो स्ट्रिंग ऑपरेटर्स वह पातरों कंकाटिनेशन अप एंड इतमारी फंक्शन पातम मेन वो स्ट्राइड पी पातम स्लाइसिंग पी पातम स्ट्राइड वित् स्लाइसिंग पातरिंगा सो आई होप नाजी निकाचन पुरील अब कमेंट नहीं टाइप पड़ेंगे कंडीपा ना उ हेल्प ओके नाम पाकपो स्ट्रिंग फॉर्मेटिंग ऑपरेटर्स स्ट्रिंग फॉर्मेटिंग ऑपरेटर्स पाइथन इतना और कॉन्सेप्ट फॉर्मेटिंग फॉर्मेटिंग नहीं निकारी डिलीटो अदार क्या पेन ड्राइव फॉर्मेट पड़ रहा मेमरी कार्ड फॉर्मेट पड़ रहा अदार क्या फॉर्मेट अब इतक इप्ली वरण अभी वरिया अदार ओके फार एक्सापल इकूल को वह यूनिफॉम वरण अब इतना फार्मेट स्कूलो फार्मेटा एलकेजी युकेजा यूनिफॉम फर्स्ट स्टाडर टू नईन स्टाडर इन यूनिफॉम टेन स्टाडर यूनिफॉम लवन ट्वेल्थ यूनिफॉम सम इत वाया फार्मेट इतना ये स्कूल फार्मेट इप्डा वो अभी अदार स्ट्रिंग फॉर्मेट नम्बर इंपा पाती स्ट्रिंग फॉर्मेट इज वन ऑफ द मोस्ट एक्जिस्टिंग फ्यूचर ऑफ पाइथन द फॉर्मेटिंग ऑपरेटर फॉर्मेटिंग ऑपरेटर वो परसेंटेज सिंबल इज यूज्ड टू कंस्ट्रक्ट द स्ट्रिंग रिप्लेसिंग पार्ट्स ऑफ द स्ट्रिंग विद द डेटा स्टोर्ड इन वेरिएबल सिंटैक्स पारेंगे स्ट्रिंग टू बी डिस्प्ले विद percentage value 1 and percentage value 2 with percentage of value 1 value 2 okay va idha adoda syntax syntax nalla nyabagam vechinga naaru mathal solittiruken syntax endu mathematical use pandra formula mari so the python function ku vandu syntax romba romba mukkiyam okay la ipo the example paருங்க name vandu rajarajan vaangitaanga okay va name vandu राजराजन मार्क वो 98 नेम स्ट्रिंग ओकेवा नेम स्ट्रिंग मार्क वो इंटीजर इप्पो प्रिंट पन्रांगे प्रिंट ऑफ नेम परसेंटेज एस एस परसेंटेज एस कुडुक्रांगे अप्डिना एस स्ट्रिंग एस वो स्ट्रिंग डी वो इंटीजर डी वो इंटीजर एस नेम को एस आगुम मार्क वो डिम कुटें पर्संटेज आफ नेम कमा मार्क इो अर्संटेज एस नेम पर्संटेज एस इतना नेम स्टोर आदमी पर्संटेज डी अार्क स्टोर आई अमुक आंसर वो पाती नेम राजराजन अंड मार्क 98 इतमी नमुक अवुट कॉन्सेप्ट ना बुरीजी इंपन अल्यू वन अर्संटेज आफ व्यू वन पर्संट व्यू टू अट्ठे पड़े पर्संटेज आफ व्यू वन व्यू टू को पर्संटेज वो एंतम पर्संटेज आफ व्यू वन व्यू मेरे कुो अगेल इतना स्टोर आगे वो डिस्प्ले ओके पर्संटेज को व्यू वन व्यू टू ना कुमो अंतना इत वो नम्बर डिस्प्ले वो ओके नेक्स्ट वो फॉर्मेटिंग कैरेक्टर्स இந்த பாக்ஸ் பாருங்க இதல பாத்தீன்னா நிறைய அந்த கொடுத்திருக்காங்க ஸ்பெஷல் கேரக்டர் நிறைய அந்த கேரக்டர்ஸ் நிறைய கொடுத்திருக்காங்க परसेंटेज सी இஸ் யூஸ்ட் ஃபார் கரெக்டர் இஸ் ஒன்லி அக்செப்ட் கரெக்டர் परसेंटेज டி ஆர் परसेंटेज ஐ இஸ் எ சைன்ட் டெசிமல் இன்டிஜர் परसेंटेज எஸ் ஸ்ட்ரிங் परसेंटेज யூ அன்சைன்ட் டெசிமல் இன்டிஜர் परसेंटेज ஓ ஆக்டல் இன்டிஜர் परसेंटेज ஸ்மால் எக்ஸ் ஆர் परसेंटेज capital X is hexadecimal integer lower case ku vandu x upper case ku caps s okay la adavadhu hexa la pathina up to andha idu varaiku small case varuma adukaprama vandu upper case a varum adavadhu a caps b varum illaya so adukkaga big x adavadhu caps x use pannuvanga percentage e or percentage caps e is a expressional notation percentage f par floating point numbers
and percentage d are caps g, short number in floating point exceptional notations. Okay, va. Apro or main concept pathina escape sequence in Python. Escape sequence in Python. அதாவது இது ஒரு இம்பார்ட்டண்ட் கான்செப்ட் இன் பைத்தான். ஓகேங்களா, ஸ்ட்ரிங்கில் நம்ம வந்து ஒரு வேல்யூ கொடுக்குறோம் அப்படின்னா, ஸ்ட்ரிங்கில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரிங்கு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரிங் ஆட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒன்று டபுள் கோட்ஸ் ட்ரிபிள் கோட்ஸ் நம்ம யூஸ் பண்ணி கொடுப்போம். அப்போது நமக்கு வந்து ஸ்மால் கன்ஃபியூஷன்ஸ்லாம் வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பேக் ஸ்லாஷஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா, ஓகே இந்த ஸ்ட்ரிங்கு இந்த ஸ்லாஷ் யூஸ் பண்ணால் ஓகே அந்த ஸ்ட்ரிங் மட்டும் நம்மளுக்கு பிரிண்ட் ஆகி வருது இல்லையா. ஸோ அதுக்காக இந்த பேக் ஸ்லாஷ் அதாவது எஸ்கேப் சீக்வன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எஸ்கேப் சீக்வன்ஸ் ஸ்டார்ட்ஸ் வித் எ பிளாக் ஸ்லாஷ் அண்ட் இட் கேன் பி இன்டர்ப்ரெட் டிஃப்ரெண்ட்லி. வென் யூ ஹாவ் யூஸ் சிங்கிள் கோட் டு ரெப்ரசன்ட் ஸ்ட்ரிங், ஆல் த சிங்கிள் கோட்ஸ் இன்சைட் த ஸ்ட்ரிங் மஸ்ட் பி எஸ்கேப். இப்போ அந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், சிங்கிள் ஸ்ட்ரிங் வித்தின் ட்ரிபிள் கோட் டு டிஸ்பிளே அ ஸ்ட்ரிங் வித் சிங்கிள் கோட் ப்ரிண்ட். அங்கே பாருங்கள் அந்த ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள், ப்ரிண்ட் ட்ரிபிள் கோட்ஸில் தே சைட், டபுள் கோட்ஸில் வாட், சிங்கிள் கோட்ஸில் எஸ் தேர் போட்டு அந்த கோட்ஸை மூடிட்டாங்க. இது வந்து ட்ரிபிள் கோட்ஸ்க்குள்ளே அந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள் கோட்ஸ்க்குள்ளே டபுள் கோட்ஸ் சிங்கிள் கோட்ஸும் வருது. ஓகேவா, அப்போது அந்த ட்ரிபிள் கோட்ஸ்க்குள்ளே வர்றது அப்படியே டிஸ்பிளே வருது. அதுக்கு பதிலாக சிங்கிள் கோட்ஸ்லேயே நம்ம என்ன வரணும், டபுள் கோட்ஸும் வரணும் சிங்கிள் கோட்ஸும் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ப்ரிண்ட் சிங்கிள் கோட்ஸ் தே சைட் வாட், அந்த சிங்கிள் கோட்ஸ் வருது பார்த்தீங்களா, சிங்கிள் கோட்ஸ் பக்கத்தில் எஸ்கேப் அந்த ஸ்லாஷ் போட்டுட்டாங்கன்னா இட் இஸ் ஏ எஸ்கேப் சீக்வன்ஸ். ஓகேவா, எஸ்கேப் சீக்வன்ஸ் ஆஃப் ஸ்லாஷ் அந்த எஸ் போட்டு தேர். அப்படின்னாவும் தே சைட் வாட்ஸ் தேர். அதேமாதிரி ஸ்ட்ரிங் வித்தின் டபுள் கோட்ஸ், டபுள் கோட்ஸ்லேயும் நம்ம இது மாதிரி கொண்டு வர முடியும். ஓகேவா, இப்போது அதே பாருங்கள், இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள், ப்ரிண்ட் தே சைட் டபுள் கோட்ஸில் ஸ்லாஷ் போட்டு டபுள் கோட்ஸ் அந்த ஸ்லாஷ் போட்டு மூடியிருக்காங்க இல்லையா. ஸோ எஸ்கேப் சீக்வன்ஸ் வந்து நம்ம சிங்கிள் கோட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம், டபுள் கோட்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா, ஈவன் ட்ரிபிள் கோட்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இந்த எஸ்கேப் சீக்வன்ஸ் வந்து சப்போர்ட் ஃபைவ் என்னென்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு டேபிள் கலம் கொடுத்துருக்காங்க, அது பாருங்கள். எஸ்கேப் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா, நியூ லைன் ஸ்லாஷ் நியூ லைன், அது வந்து பிளாக் ஸ்லாஷ் ஆர் நியூ லைன் இக்னோர்ட். டபுள் ஸ்லாஷ் போட்டால் பிளாக் ஸ்லாஷ், ஸ்லாஷ் சிங்கிள் கோட் போட்டால் சிங்கிள் கோட், ஸ்லாஷ் டபுள் கோட்ஸ் போட்டால் டபுள் கோட், ஸ்லாஷ் ஏ வந்து ஆஸ்கி பெல், ஸ்லாஷ் பி ஆஸ்கி பேஸ்கெட் பேக் ஸ்பேஸ், ஸ்லாஷ் எஃப் ஃபார்ம் ஃபீட் ஆஸ்கி ஃபார்ம் ஃபீட், ஸ்லாஷ் என் ஆஸ்கி லைன் ஃபீட், ஸ்லாஷ் ஆர் ASCII carriage return, slash T ASCII horizontal tab, slash V ASCII vertical tab, slash OOO character with octal value, slash X double H caps H na character with hexadecimal value of HH. okay, next pathina format function. இப்போ நான் சொல்லிட்டு வந்ததெல்லாம் நீங்களே புக்கில் பாருங்கள், இதெல்லாம் ஜஸ்ட்டு அப்படியே நீங்கள் ரீட் பண்ண வேண்டியது தான், இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இல்லை, ஜஸ்ட் என்னங்க தெரிஞ்சுக்கணும் அவ்வளோதான், என்னென்ன வரும் அப்படிங்கிறத டேபிள் காலம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, எதனா டவுட் இருந்துச்சு கேளுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஃபார்மேட் ஃபங்க்ஷன். ஃபார்மேட் ஃபங்க்ஷன் இஸ் யூஸ்டு வித் இன் அ ஸ்ட்ரிங், இஸ் வெரி வெர்சலைட் அண்ட் பவர்ஃபுல் ஃபங்க்ஷன் யூஸ் டு ஃபார்மேட்டிங் ஸ்ட்ரிங்ஸ். த கேர்லி பிரஷஸ் ஆர் யூஸ்ட் அஸ் பிளேஸ் ஹோல்டர் ஆர் ரீப்ளேஸ்மெண்ட் ஃபீல்ஸ் வித் கெட் ரீப்ளேஸ் அலாங் வித் ஃபார்மேட் ஃபங்க்ஷன். ஃபார்மேட் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, ஃபார்மேட்னா இதுதான் ஃபார்மேட் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் வரணும் அப்படிங்கிற சொல்லியிருப்பேன் இல்லையா. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தோம் இல்லைங்களா, ஆரம்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தோம், அதே மாதிரி தான் இதுவும். இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒனில் ஒரு இன்டிஜர் வாங்குகிறாங்க, நம்பர் டூவில் ஒரு இன்டிஜர் வாங்குகிறாங்க, அதை கூட போய் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல ஆட் பண்ணுறாங்க. ஓகேங்களா, இப்போது நம்பர் ஒனில் இன்ட் ஆஃப் இன்புட் ஆஃப் வித் டபுள் கோட் சிங்கிள் டபுள் கோட்ஸில் நம்பர், அங்கே நம்பர் வாங்குகிறாங்க. ஓகே, நம்பர் ஒனில் ஒரு நம்பர் வாங்குகிறாங்க, நம்பர் டூலேயும் ஒரு நம்பர் வாங்கியிருக்காங்க, ரெண்டுமே என்ன பண்ணுறாங்க, அந்த சம் ஆஃப்
கேர்லி ப்ரஷஸில் நீங்கள் வாங்குகிற நம்பர் என்ன ஆகும், டிஸ்பிளேயில் வந்துடும். அந்த கேர்லி ப்ரஷஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு கேர்லி ப்ரஷஸ் இஸ் ஃபார் நம்பர் ஒன், செகண்ட் கேர்லி ப்ரஷஸ் இஸ் ஃபார் நம்பர் டூ. ஏன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், அந்த சம் ஆஃப் ப்ரஷஸ் அண்ட் ப்ரஷஸ் இஸ் ப்ரஷஸ் கொடுத்துட்டு டாட் ஃபார்மேட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். டாட் ஃபார்மேட் இதுதான் அதோடைய சின்டாக்ஸ். டாட் ஃபார்மேட் ஆஃப் நம் ஒன் கமா நம் டூ. அப்போது ஃபஸ்ட்டு கேர்லி ப்ரஷஸ் நம் ஒன் ஆகும், செகண்ட் கேர்லி ப்ரஷஸில் நம் டூ ஆகவும் என்ன ஆகுது, அசைன் ஆகிடும். தேர்டு இருக்கு இல்லையா, அதுக்கு என்னென்னா, நம் ஒன் ப்ளஸ் நம் டூன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அப்போது ரெண்டுமே ஆட் ஆகி என்ன ஆகும், தேர்டு கேர்லி ப்ரஷஸில் போயிட்டு ஸ்டோர் ஆகிடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நம்பர் ஒன் இஸ் 34, 34 என்னாச்சு, ஃபஸ்ட்டு அசைன் ஆகிடுச்சு. நம்பர் டூ இஸ் 54, 54 செகண்டாக அசைன் ஆகிடுச்சு. இப்போது ஃபார்மேட் ஆஃப் 34 54 34 54, அப்படின்னா 34 ப்ளஸ் 54 ஆட் ஆகுதா, ஆட் ஆகிட்டு அந்த வேல்யூ என்ன ஸ்டோர் ஆகுது பார்த்தீங்கன்னா, இஸ் பக்கத்தில் வர அந்த கேர்லி ப்ரஷஸில் ஸ்டோர் ஆகிடும். அதாவது தி சம் ஆஃப் 34 அண்ட் 54 இஸ் 88. ஓகேங்களா, இதுதான் வந்து இந்த ஃபார்மேட்டோடைய ஃபங்க்ஷன். ஓகே, நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிறது பில்டின் ஸ்ட்ரிங் ஃபங்க்ஷன். ஓகே, இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் புரியல அப்படின்னா, நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கான ஆன்சரை தான் சொல்லுவேன். ஓகேங்களா, ஓகே, தேங்க்யூ, ஹாவ் எ குட் டே.